نچاری اے رادھا مادھوا کنج بہاری Gopi Janna Vallabha Jaya Giribaradhari Jaya Giribaradhari Yashoda Nandana Braja Janaranjana Yashoda Yashoda Nandana Braja Janaranjana Yamuna Tira Varnachari Yamuna Tira Varnachari Jaya Radha Madhava Kunj Bihari Jaya Radha Madhava Radha Madhava Radhe Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna.
Ram Raghav, Ram Raghav, Rakshama. Krishna Keshav, Krishna Keshav, Pahi Ma. Ram Raghav, Ram Raghav, Rakshama. Krishna Keshav, Krishna Keshav, Pahi Ma. Ram Raghav, Ram Raghav, Rakshama. Ram Raghav, Ram Raghav, Rakshama. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Ram Ram, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Ram Ram, Hare Hare. Nitai Goranga, Nitai Goranga, Gaura Hari. Jai Sachinandana, Jaya Sachinandana, Jaya Sachinandana, Gaura Hari. Nita Gaura Haribal, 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 Haribal. Jayam Vishnupad Paramahamsa Paribhajagacharya Shtottara Satasri Srimad His Divine Grace Abhay Charanaravinda Bhakti Vedanta Swami Srila Prabhupada Ki ISKCON Founder Acharya Srila Prabhupada Ki Ananta Koti Vaishnava Vrindagi Prem Se Kaho Si Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhar Srivasadi Gaura Bhakta Vrindagi Namacharya Srila Haridas Thakur Ki Srila Prabhupada Ki Prabhupada Nuga Ki Samaveta Bhakta Vrindagi Nitai Gaura Premanande All glories to assemble devotees, all glories to assemble devotees, all glories to assemble devotees, all glories, all glories, all glories to Shishi Guru and Gauranga, all glories to Srila Prabhupada. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tatojayam Udirayet. Reading from Canto 9, Chapter 10, Text 6 to 7 of Srimad Bhagavatam,
the pastimes of Lord Ramachandra. Yo loka veera samitau dhanuraishamugram Sita swayamvara grihe trishattopanitam Adaya bala gajalila ivekshu yashtim Sajji kritam nripavrikshaya babhanja madhye Jitvanu rupa gunashila vayo angarupam Shita bhidham shriyam urasi abhi labdhamanam Marge vrajan bhrgupater vyanayat parudham Darpam mahim akritayastrir arajabijam. Translation: O King, the pastimes of Lord Ramachandra were wonderful, like those of a baby elephant. In the assembly where Mother Sita was to choose her husband in the midst of the heroes of this world, he broke the bow belonging to Lord Shiva. This bow was so heavy that it was carried by 300 men. And Lord Ramachandra bent and strung it and broke it in the middle, just as a baby elephant breaks a stick of sugarcane. Thus the Lord achieved the hand of Mother Sita, who was equally as endowed with transcendental qualities of form, beauty, behavior, age and nature. Indeed, she was the goddess of fortune who constantly rests on the chest of the Lord. While returning from Sita's home after gaining her at the assembly of competitors, Lord Ramachandra met Parashurama. Although Parashurama was very proud, having rid the earth of the royal order 21 times, he was defeated by the Lord, who appeared to be a Kshatriya of the royal order. Om Tatsat. Om Ajnana Timirandasya Jnananjana Shalakaya Chakshurun Militam Yena Tasmai Shri Gurave Namaha Shri Chaitanya Manobhishtam Stapitam Yena Bhutale Swayam Rupakada Mahiyam Tadati Swapadantikam Vandeham Shri Guruho Shri Yuta Padakamalam Shri Gurum Vaishnavamsya Shri Rupam Sagrajatam Sahagana Raguna Tanvitam Tangsajivam Sadvaitam Savadutam Parijana Sagitam Krishna Chaitanya Devam Shri Radha Krishna Padan Sahagana Lalita Shri Vishakanvitamsya Nama Om Vishnu Padaya Krishna Preshtaya Bhutale Shri Mate Bhakti Vedanta Swaminiti Namine Namaste Saraswate Deve Gauravani Pracharine Nirvishesha Shunyavadi Paschatya Deshatarine Jaya Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Ramaya Rama Badraya Ramachandraya Vedase, Raghunathaya Nathaya Sitaya Pataye Namaha, Shri Ramachandra Bhagavanegi, Sitaram Lakshmana Hanumanegi, Shri Jagannath Paladev Shubhadramaygi, Nitai Gaura Premanande. Today is the wonderful Leela Avatar Ramachandra's appearance day. Nama ore moonu naala Ramachandra Bhagavan udiye leelegalala saayangalam kettirukom. Inge Bhagavathile Ramachandra Bhagavan udiye leelegal vera maadhiri ஒரு ரசிகம் ரசமோட அவருடைய லீலைகள் எல்லாம் சொல்லியிருக்கு. அதனால இன்னைக்கு கொஞ்சம் நம்ம பாகவதம் வழியாக சில விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். காலம்பரை இன்னைக்கு வந்து நம்ம ராமச்சந்திர பகவானுடைய அவதாரம், அதோடைய முக்கியத்துவம் என்ன, அதுவும் இல்லாமல் ஹனுமானுடைய ராமச்சந்திர பகவான் கூட இருக்கிற அந்த பக்தருடைய ஒரு சம்பந்தம், அவர் எப்படி லங்கை வர போகினார், ஒரு சாதகன் பகவானுக்கு சேரணும்னு நினச்சி அவர் அந்த சங்கல்பம் எடுத்து பிரதிஜை எடுத்து அவர் பக்தி தொண்டு செய்யும்போது
அவரு என்னலாம் அவருக்கு மேல ஒரு உபத்திரமா அவர் ஒரு ஆப்ஸ்டக்கலா என்னெல்லாம் வருதுன்னு சொல்லி அதை எப்படி அவரு தாண்டி போகலாம் அப்படின்னு சொல்லி ராம ஹனுமானுடைய லீலையில நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை நம்ம வந்து காலம்பரை கேட்டோம். இன்னைக்கு சுருக்கமா இன்னைக்கு ராமநவமினால ராமச்சந்திரனுடைய எப்படி பிறந்தார்னு சொல்லி சுருக்கமா நம்ம கேட்கலாம். ராமாதி மூர்த்திஷு கலா நியமேன திஷ்டான் நானாவதார மகரத் புவனேஷு கிந்து கிருஷ்ணஸ்வயம் சமபவத் பரமபுமான்யோ கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. அந்த பரம தத்துவம் ஆதி புருஷன் கோவிந்தா கிருஷ்ணர் பலவிதமான வழியில் பலவிதமான உள்ள வெரைட்டியாக உள்ள அவதாரங்கள் அம்சங்களாக மாறாரு. அவருடைய முதல் அம்சம் வந்து பலராமன். பலராமன்லேருந்து மற்ற விதமான விஷ்ணுகள் எல்லாம் வராங்க. பலராமன்லேருந்து நாராயணன், நாராயணன்லேருந்து சத்துர்வியூகம். இந்த மாதிரி சத்துர்வியூகம் வாசுதேவ சங்கர்ஷ்ண பிரத்யும்ன அனிருத்தா இந்த மாதிரி பல விதமான உள்ள அவதாரங்களும் அம்சங்களும் கலா எல்லாமே அந்த ஒரு பகவான் முழு முதல் கடவுள் ஆதி புருஷன் ஆதி புருஷ கோவிந்தா அவர்லேருந்து வருதுன்னு சொல்லி சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதில் இந்த சத்துர்வியூகம் வாசுதேவ சங்கர்ஷ்ண பிரத்யும்ன அனிருத்தன் இவங்க தான் ராமா லக்ஷ்மண பரதா சத்ருகுணவாக அவதாரம் செய்தாருன்னு சொல்லி புராணத்தில் சொல்லியிருக்கு. பாகவத மகா புராணத்திலையும் சொல்லியிருக்கு. இந்த ராமச்சந்திர பகவான் வந்து கௌசல்யாவுக்கு பிறந்து லக்ஷ்மணன் வந்து சுமித்ராவுக்கு பிறந்து சத்ருகுணனும் சுமித்ராவுக்கு பிறந்து பின்ன கைகேயிக்கு பரதனாக பிறக்கிறாங்க. இவங்க நாலு பேருமே. ஸோ கொஞ்ச நாளுக்கு முன்னால் நம்ம வந்து ரிஷ்யசிங்கா அப்புறம் தசரத் மகாராஜ் வந்து இந்த யாகம் செய்தது. அதுவும் இல்லாமல் இந்த புத்திரகாமேஷ்டி யாகத்தோடைய பின்னாலும் ரொம்ப பெரிய சரித்திரம். அது எப்படி நடந்தது, எப்படி வந்து தசரத் மகாராஜ் ஒரு புத்திரன் இல்லாமல் ரொம்ப ஏங்கி ஏங்கி பல தடவை பலதும் அவர் வந்து முயற்சி செய்து கடைசியில் அவருக்கு ராமரா பிறக்கிறாரு. முழு முதல் கடவுள் பகவானே ராமரா பிறக்கிறாருன்னு சொல்லி இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்திரகாமேஷ்டி யாகம் செய்யும்போது அந்த புருஷன் அந்த அக்னியிலிருந்து வந்து அந்த ஸ்பெஷலான பாயசம் மாதிரி இருக்கிற அந்த ஹவிஸை வந்து தசரத் மகாராஜுக்கு கொடுக்கும்போது தசரத் மகாராஜ் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவருடைய வசிஷ்டன் மற்றவங்கள்லாம் அவங்களை அட்வைஸ் பண்ண மாதிரி அதிலிருந்து பாதி எடுத்து கௌசல்யாவுக்கு கொடுக்குறாரு. மீதி இருக்கிற பாதியிலிருந்து ரெண்டு பாகமாக எடுத்து ஒன்று சுமித்ராவுக்கும் ஒன்று கைகைக்கும் கொடுக்குறா. கைகை சாப்பிட்டு பாக்கி இருக்கிறது திரும்பி அவன் சுமித்ராவிட்டே கொடுக்குறா. சுமித்ரா வந்து ரெண்டு பாகம் சாப்பிட்டதுனால சுமித்ராவுக்கு லக்ஷ்மணனும் சத்ருகுணனும் பிறக்கிறாங்க. கைகைக்கு பரதன், கௌசல்யாவுக்கு வந்து ராமச்சந்திரன் ராமச்சந்திர பகவான் பிறக்கிறாரு. இந்த மாதிரி தசரத மகாராஜாவுடைய மாளிகையில் ரொம்ப பெரிய கொண்டாட்டம் நடக்கிறது. ஒரு நாலு புத்திரங்கள், அதுவும் இல்லாமல் அவர் வந்து ராமச்சந்திர பகவான் உடைய முகத்தை பார்த்து அவருடைய லீலைகளெல்லாம் அவர் வந்து கண்ணால் பார்த்து அவர் வந்து ரொம்ப பெரிய ஆனந்தம் அனுபவிக்கிறாரு. நம்ம வந்து விஸ்வாமித்திர முனி எப்படி வந்து ராமர் கூட்டிகிட்டு போகிறாரு, ராமருக்கு 12 வயசு தான். ஆனால் விஸ்வாமித்திர முனி வந்து ராமரை கேட்டு ராமரை கூட்டிகிட்டு போகிறாரு. ராமரும் லக்ஷ்மணும் சேர்ந்து விஸ்வாமித்திர முனி கூட போயிடுறாங்க. அங்கே வந்து சுபாகு மரீச்சா தாடகா இந்த மாதிரி ராட்சஸர்களெல்லாமே வதம் செய்து விஸ்வாமித்திர முனி வந்து ராமரை வா நம்ம மித்திலாவுக்கு போகலாம், ஜனக மகாராஜ உங்களுக்கு பார்க்கணும், அது இல்லாமல் அங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு காரியம் நடக்க போகிறதுன்னு சொல்லி விஸ்வாமித்திர முனிக்கு முன்னாலேயே தெரியும்னு சொல்லி விஸ்வாமித்திர முனி கூட்டிகிட்டு போகிறாரு மித்திலாவுக்கு. மித்திலாவில் அதான் இந்த பாகவதம் ஸ்லோகம் நம்ம படித்தோமே. மித்திலாவில் ரொம்ப அற்புதமான காரியம் செய்கிறாரு. ஏன்னா விஸ்வாமித்திர முனி முன்னாலேயே தசரத மகாராஜுக்கிட்ட அவர் வீட்டில் வரும்போது
தசரத் மகாராஜுக்கு வந்து அவருடைய மகன் ராமச்சந்திரனுக்கு மேல ரொம்ப பெரிய பாசமானதுனால அவர் வந்து விரும்பல இந்த மாதிரி என்னை விட்டு பிரிஞ்சு ராமர் வந்து விஸ்வாமித்திர முனி கூட போவாருன்னு சொல்லி அவருக்கு விஸ்வாமித்திர முனியோடைய மகிமையும் தெரியல அவருடைய மகன் ராமனுடைய மகிமையும் அவருக்கு தெரியல அதை வந்து விஸ்வாமித்திர முனி காமிச்சு கொடுக்குறாரு எனக்கு தெரியும் ராமரை உனக்கு தெரியல உன்னுடைய மகனை உனக்கு தெரியலன்னு சொல்லி விஸ்வாமித்திர முனி சொல்கிறாரு யார் ராமர்னு சொல்லி அவருக்கு தெரியல அவருடைய பாசத்தினால அவரை வந்து ராமரை வந்து என்னுடைய மகன் என்னுடைய மகன் மட்டும்தான் அவருக்கு தெரியறது ஸோ விஸ்வாமித்திர முனி வந்து அஹம் வேத்மி மகாத்மானம் ராம சத்திய பராக்கிரமன் உனக்கு தெரியாது அகம் வேத்மி எனக்கு தெரியும் இவர் யாருன்னு சொல்லி சாதாரணமான மகாத்மா கூட கிடையாது சத்திய பராக்கிரமன் இவர் வந்து பல விதமான காரியங்கள் செய்ய போகிறாரு ஏன்னா இவர் வந்து பரபிரம்மன் 12 வயசு குழந்தைன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க இவருக்கு என்னதான் செய்ய முடியாதுன்னு எனக்கு தெரியும் என்னதான் செய்ய முடியும்னு எனக்கு தெரியும் சொல்லி இந்த மாதிரி கூட்டிகிட்டு போகிறாரு அதனால் போகிற வழியில் எல்லாமே விஸ்வாமித்திர எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாரோ அங்கெல்லாம் சத்திய பராக்கிரமன் அவர் செய்கிற காரியங்கள் எல்லாமே அற்புதமான காரியம்தான் ஏன் தசரத் மகாராஜ் வந்து ரொம்ப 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 பிரசித்தமாயிடுவார் ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுவார்னு சொல்லி முன்னாலேயே சொல்லியிருக்காரு சனத்குமாரன் வந்து அந்த சபையில் வந்து மகாராஜ தசரதனுடைய அப்பாவுக்கிட்ட வந்து பேசியிருக்காரு உங்கள் பையன் மகாராஜ தசரதன் வந்து ரொம்ப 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 ஃபேமஸ் ஆகிடுவான் ஏன்னா அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மகன் ராமச்சந்திரன் ரகு வம்சத்தில் இந்த மாதிரி ஒரு மகன் அவருக்கு வரும்னு சொல்லி இப்போ தசரத் மகாராஜ் வந்து இதை வந்து கேட்குறாரு பின்ன அதுக்கப்புறம் தான் அவர் தெரிஞ்சுக்கிறார் இந்த மாதிரி அதனால் அவர் ரொம்ப பெரிய மகிழ்ச்சி அனுபவிக்கிறார் ராமர் கூட ராமர் வந்து விஸ்வாமித்திர முனி கூட போய் இந்த மிதிலால வந்து எத்தினுடனே பலவிதமான கதைகளும் பலவிதமான சரித்திரமும் பலவிதமான கேள்விகளும் அவர் வந்து விஸ்வாமித்திர முனிகிட்ட கேட்டு விஸ்வாமித்திர முனியிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டார் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப டிசிப்ளின்டான ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேருமே கேள்வி கேட்குறவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க ரெண்டு பேருமே ஸோ விஸ்வாமித்திர முனியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார் பெரிய ஆனந்தம் அவரும் அனுபவிக்கிறார் அவங்க மித்திலாவில் வந்து அந்த இடத்துல ஒரு பெரிய மரத்துக்கு கீழே ரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க ரெஸ்ட் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் வந்திருக்கோன்னு சொல்லி அந்த செய்தியை அனுப்புகிறாங்க விதேக மகாராஜா ஜனக மகாராஜா தெரிஞ்சுக்கிறாரு தெரிஞ்சு அவர் படையோடு வந்து இவரை பார்க்க வராரு விஸ்வாமித்திர முனி வந்திருக்காருன்னு தான் தெரிஞ்சுக்கிட்டாரு ராமரும் லக்ஷ்மணும் வந்திருக்காருன்னு சொல்லி யாருமே சொல்லலை விஸ்வாமித்திர முனியை பார்க்கறதுக்காக வந்துறாரு வந்து அந்த டைமில் விஸ்வாமித்திர முனி ஃபஸ்ட் டைம் ராமரையும் லக்ஷ்மணையும் ஜனக மகாராஜுக்கு இன்ட்ரொடியூஸ் பண்ணுறாரு பண்ணுறதுக்கு முன்னாலேயே ஜனக மகாராஜ ராமரை பார்த்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கார் இவர் பார்க்குறதுக்கு உடனே மேட்ச் பண்ணிடுறாரு மனசில் சீதாவுக்கு ரொம்ப நல்லா இருக்குமே இந்த மாதிரி என்ன லக்ஷணம் என்ன ஒரு ஃபஸ்ட் கிளாஸான விவகாரம் என்ன டிசிப்ளின்டான ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டு விஸ்வாமித்திர முனி ஓடிய ஒரு சிஷ்யனா அப்படின்னு சொல்லி ராமரும் லக்ஷ்மணும் பார்த்து அவருக்கு மனசில் ஆல்ரெடி பிளான் எல்லாம் ஓடுது விஸ்வாமித்திர முனி வந்து ராமரும் லக்ஷ்மணும் என்ன செய்திருக்காங்க இதுவரை எப்போ அவங்க வீட்டு விட்டு வந்தாங்க அந்த மாளிகையை விட்டு எப்போ தசரத மகாராஜா விட்டு வந்தாங்க எங்கூடன்னு சொல்லி தாடகை எப்படி வதம் செய்தாங்க மாரிச்சா சுபாகுவில் எப்படி வதம் செய்தாங்க எப்படி ரிஷிகள் முனிகளுக்காக பலவிதமான ஃபெசிலிட்டி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க எப்படி அகல்யா வந்து அந்த கல்லிலிருந்து அகல்யா வந்து அகல்யா விமோச்சனம் எல்லாம் நடந்ததுன்னு சொல்லி எல்லாம் புகழ் சொல்கிறாரு ராமருடைய புகழ் அவருக்கு முன்னாலேயே சொல்கிறாரு யார்கிட்ட ஜனக மகாராஜ்கிட்ட அதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கேட்குறாரு ஜனக மகாராஜா ஏன்னா அவர் ஆல்ரெடி மனசில் ஏதோ பிளான் பண்ணியிருக்காரு நான் பிளான் பண்ண மாதிரியே வருதே இந்த பையனுக்கு ரொம்ப பெரிய புகழ் ரொம்ப பெரிய சக்தி பலசாலி அதுவும் இல்லை பார்க்குறதுக்கும் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்காரு அப்படின்னு சொல்லி அவருக்கு மனசில் இன்னும் சந்தோஷம் இருக்கு அதை கேட்கும்போது ராமர் வந்து குனிஞ்சு
ஜனக மகாராஜுக்கு நமஸ்காரம் பண்றாரு. என்னுடைய புகழ் சொல்றாங்க, எனக்கும் கொஞ்சம் அதை தாங்க முடியல. எனக்கு முன்னாலே என்னுடைய புகழ் என்னுடைய குரு சொல்றாரு. என்னுடைய குருவர் வந்து என்னுடைய புகழ் சொல்றாரு, சிஷ்யனுக்கு வந்து அங்க இருக்கவே முடியல. ஜனக மகாராஜுக்கு நமஸ்காரமும் பண்ணி குருவுக்கு நமஸ்காரம் பண்ணி கொஞ்சம் மெதுவாக அப்படி அந்த இடத்துல ரொம்ப சௌமியமாக உட்காந்துருக்காரு. அதையும் பார்த்து தசரத ஜனக மகாராஜுக்கு ரொம்ப சொந்தம். என்ன டிசிப்ளின்டா ரொம்ப சௌமியமாக வினயத்தியமோட உட்காந்துருக்காருன்னு சொல்லி ரொம்ப ப்ளீஸிங்காக ஜனக மகாராஜுக்கு ஒரு இம்ப்ரெஷன். விஸ்வாமித்ர முனி வந்து அவருக்கு வேற பிளான் மனசில், உங்களுடைய புகழெல்லாம் சொல்லி இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த சிவதனுசு ஒன்று பார்க்கணுமா. இவங்க ரெண்டு பேரும் சத்திரியர்கள், தசரத மகாராஜோடைய குலத்தில் பிறந்தவங்க, அவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அதை பார்க்கறதுக்குன்னு சொல்லி. ஜனக மகாராஜ் உடனே டெஃபினட்டாக அவங்க பார்க்கலாமே, ஏன் பார்த்தா மட்டும் அப்படி இது பண்ணிடலாமே, அவர் அதுக்கும் மேலே என்னமோ பண்ணலாமே சொல்லி அவர் பிளான் பண்ணிட்டார் ஆல்ரெடி. இது வந்து பகவானுடைய செயல், என் வழிக்கே வருது நான் நினச்ச மாதிரியேன்னு சொல்லி உடனே விஸ்வாமித்ர முனி மேலே இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போயிடுத்து. இப்போ ஜனக மகாராஜா வந்து ராமரையே பார்த்துட்ருக்காரு, கூட்டிகிட்டு போகிறாங்க அவரை வந்து மாளிகைக்கு. ராமரும் லக்ஷ்மணும் ரெண்டு சின்ன பசங்க, சிம்பிள் ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க. காட்டில் இருந்து அங்கே இங்கேயும் அலைஞ்சு தெரிஞ்சு வராங்க. விஸ்வாமித்ர முனி கூட வந்திருக்காங்க. ஆனால் ஜனக மகாராஜுக்கு தெரிஞ்சிருச்சு இவங்க யாருன்னு சொல்லி. இப்போ விஸ்வாமித்ரா சொல்லி கொடுத்துட்டாருன்னு சொல்லி மாளிகைக்கு வர வைக்கிறாங்க. பெரிய படை, ட்ரம்மு கெம்மு அதெல்லாம் விஸ்வாமித்ர முனி வந்திருக்காருன்னு சொல்லி பெரிய சத்தமோட வருது. எல்லாருமே அந்த மிதிலா ராஜ்யத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு, ராமரும் லக்ஷ்மணும் வராங்களாம், விஸ்வாமித்ர முனி கூட வராங்களான்னு சொல்லி எல்லாருக்குமே நியூஸ் போய் அவங்க வர வைக்கிறதுக்காக பல பேர் வராங்க. எல்லாருமே வீட்டுக்கு வெளியில் நின்று பார்க்குறாங்க. சீதாவும் பார்த்துட்டா, சீதாவும் கர்ட்டனை திறந்து யாராமே ராமராமே லக்ஷ்மணாமேன்னு சொல்லி திறந்து கர்ட்டனை பார்க்கும்போது கரெக்டாக திறக்கும்போது ராமரும் அங்கேயே பார்த்துட்ருக்காரு. இது என்ன மாளிகை, இந்த விண்டோ இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அந்த விண்டோ திறந்து அங்கேருந்து சீதா பார்க்க, ராமரும் பார்க்க, இப்படியே திரும்பி பார்க்குறாரு. ரொம்ப நேரம் திரும்பி பார்க்குறாரு. நடந்து போகணுமேனு சொல்லி திரும்பியும் ஸ்ட்ரெயிட்டை வைத்து போட்டு அதில் அப்போ பார்த்த உடனே சீதாவை பார்த்து இவர் வந்து ஒரு மாதிரி அட்ராக்ஷன் ஆகி சீதாவுக்கும் ராமரை பார்த்து அவரோட நடம் அவருடைய இதெல்லாம் பார்த்து ரொம்ப அட்ராக்ட் ஆகி அன்னைக்கு வந்து ராம சிவதனுசை பார்க்க போகிறார். சிவதனுஸ்க்கு ஒரு ரொம்ப பெரிய சரித்திரம் இருக்குது. விஸ்வகர்மா வந்து சிவதனுஸ் விஷ்ணு தனுஷ்னு ரெண்டும் பண்ணியிருக்காரு. ஒன்று சிவனுக்கும் ஒன்று விஷ்ணுவுக்கும் கொடுத்து அவங்க நடுவில் நாம் போர் எல்லாம் நடந்து சிவன் வந்து மற்றவங்களுக்கு யாருக்கோ பிரசன்ட் செய்து இதை வந்து விஷ்ணு வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து இந்த மாதிரி சரீரத்தில் பாரம்பரியில் வந்து கடைசியில் ஜனக மகாராஜா கையில் இந்த சிவதனுஷ் இருக்குது. அந்த சிவதனுஷை வந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு 5000 பேர், அப்புறம் 500 யானை, இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த சிவதனுஷை இழுத்துட்டு வர முடியும். அவ்வளோ வெயிட்டு, யாருக்குமே வந்து அதை தொடக்கூட முடியாது. ஆனால் சீதா தேவி வந்து ஒரு நாளைக்கு ஜனக மகாராஜா மாளிகையில் விளையாடிட்டுருக்கா, பந்து விளையாடிட்டுருக்கா அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம். அங்கேயும் இங்கேயும் போய் அதையும் இந்தியும் தூக்கி போட்டு இதெல்லாம் போட்டு பந்துவே மேலே எங்கேயோ மாட்டிக்கிச்சு. மாட்டினோடனே சீதா தேவியை பார்க்குறாங்க எல்லாருமே, எடுத்துக்கூடன்னு சொல்லி சீதா தேவி வந்து ரொம்ப கேஷுவலாக அந்த சிவதனுஷை எடுத்து அந்த கீழே வச்சுட்டா அப்படியே. இதை வந்து ஜனக மகாராஜா பார்த்து, சின்ன குழந்தை சீதா, அந்த சிவதனுஷை கேஷுவலாக எடுத்து அந்த பந்தை தூக்கி போட்டு கீழே திரும்பி வச்சுட்டான் அந்த இடத்துல. இதை ஜனக மகாராஜா பார்த்து ஆச்சரியப்படுறாரு, நான் பார்த்தது கரெக்டான்னு சொல்லி. சத்தியம்தான், நான் பார்த்தேன். சீதாவுக்கு கணவனாக வளரணும்னா ஒன்றுலே அது வந்து கொஞ்சம் தூக்கிறதுக்காக சக்தி இருக்கணும். இந்த மாதிரி மனைவி அவருக்கு வரணும்னா தூக்கிறதுக்காக சக்தி இருக்கணுமேனு சொல்லி அவர் தீர்மானம் பண்ணிட்டார் மனசில். யார் இதை தூக்க முடியுறதோ அவருக்கு வந்து சீதாவை வந்து நான் மனைவியாக கொடுக்கலாம், அவ்வளோதான் எக்ஸ்பெக்டேஷன். கொஞ்சம் தூக்கினா போகிறோம். இந்த சீதா ரொம்ப கேஷுவலாக ஒரு கை எடுத்து தூக்கி இது பண்ணாலே அவங்க ரெண்டு கை எடுத்தாவது தூக்கணும்னு சொல்லி இன்னாதான் சீதாவோட கணவன் ஆகலாம் மனசில் தீர்மானம் பண்ணிட்டாரு.
ஆனா இன்னைக்கு வந்தே சிவதனுசை பார்க்கறது மட்டும் கிடையாது, இவர் வேற ஏதாவது வேணா அதுல பண்ணிக்கலாம் ஆக்டிவிட்டின்னு சொல்லி ஜனக மகாராஜ் நினைச்சிட்டு இருக்காரு. வீட்டுல போய் எல்லாம் சொல்லிட்டாரு, இன்னைக்கு எதுவும் நடக்க போறதுன்னு சொல்லி சீதாவே ரெடியா இருந்ததுன்னு சொல்லி, நீ சீதாவன் ரெடியா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் பார்க்க வந்துட்டாங்க. ஏன், இந்த ரெண்டு பசங்க வந்து ரெண்டு பேருமே பரேட் பண்ணும்போதே பார்த்துட்டாங்க, இவங்க சாதாரணமான ஆளுங்க கிடையாது, இவங்க சாதாரணமான சும்மா பிரின்ஸ் அவங்க கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்களுக்கும் தெரிஞ்சது, பார்க்கும்போதே தெரியறது. ஏன்னா அவங்களுடைய லட்சணங்கள் அப்படி, எல்லாருமே பார்க்க வந்துட்டாங்க. எதை, சிவதனுசை இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி சிவதனுசை எடுத்துகிட்டு வராங்க. 5000 பேரும் 500 யானையும் எல்லாம் சேர்ந்து அங்கே எடுத்துகிட்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் சும்மா சர்வசாதாரணமாக ரெண்டு பசங்க மாதிரி உட்காந்துட்ருக்காங்க. விஸ்வாமித்ர முனி பக்கத்தில் பெரிய டாம்பீகமாக இருக்கிற அந்த ட்ரெஸ்ஸும் அதுவும் இதுவும், நான் ராஜா நான் தூக்குறேன் பாருன்னு சொல்லி நிறைய பேரை பார்த்துட்டாங்க. அங்கே நிறைய பேர் ஹா ஹூன்னெல்லாம் சொல்லி வந்து அதை தொட்டு ஒரு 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 மில்லிமீட்டர் கூட அசக்க முடியல அதை. அதனால் நிறைய பேரை பார்த்துட்டோம் நாங்கள், இங்கே ரெண்டு பசங்களை என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி விஸ்வாமித்ர முனி ஃபஸ்ட்டு பர்மிஷன் கே, அந்த சிவதனுஸ் வந்தோடனே சும்மா இருக்காங்க ரெண்டு பேருமே, ஒன்றுமே எழுந்து பார்க்கல, ஒன்றுமே பார்க்கல, வெரி டிசிப்ளின்டு. விஸ்வாமித்ர முனி அவங்க ரெண்டு பேரும் பார்த்து பொங்கன்னு சொல்லும்போது பர்மிஷன் கேட்டுக்கிறாரு. ராமர் வந்து விஸ்வாமித்ர கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டு அவர் காலில் விழுந்து அந்த தொடணுமா இல்லை என்ன பண்ணுன்னு கேட்டுக்கிறாரு. மூணு விதமான பர்மிஷன் கேட்டுக்கிறாரு, தொடர்றது மட்டும் கிடையாது, அதை எடுத்து யூ கேன் ஸ்ட்ரிங் இட் அதுவும் பண்ணு சொல்லி. ஆனால் உடைக்கிறத பற்றி அவர் பர்மிஷன் கேட்கல, ஆக்சுவலாக அவர் உடைச்சிடுறாரு. மூணு பர்மிஷனை கேட்டு நேராக அங்கே போய் எல்லாருமே சின்ன பையன் நல்ல குயிட்டாக நடந்துட்டு வரான், 12 வயசு தான், 12 வயசு ஆயிடுச்சு, இன்னும் ஒரு 6 மாதம் ஆயிருக்கும் விஸ்வாமித்ர முனி கூட போயிட்டு 12.5 வயசுன்னு நினைக்கலாம். நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க, அப்பா என்ன பிரமாதமாக இருக்காருன்னு சொல்லி. வெரி நைஸ் லுக்கிங், அது நடக்கும்போது அந்த நடை ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லி இப்போ எல்லோரும் பார்த்து ரசிக்கிறாங்க. அங்கே நேராக வந்து அந்த சிவதனுசை கையெடுத்து எடுத்துட்டார் அப்படியே மேலே டப்புன்னு எடுத்து அதை வந்து அந்த ஸ்ட்ரிங்கெல்லாம் போட்டு அதை பிடிச்சி இப்படி கீழே இருக்கும்போது பட்டாரம் அதை உடையிறது. அந்த சிவதனுசு உடஞ்ச உடனே ஆகாசம் வர அந்த தேவலோகம் வர அந்த சத்தம் போய் உலகத்தில் எல்லாருக்குமே அந்த சத்தம் கேட்குற மாதிரி பயங்கரமான ஒரு சத்தம். இவர் சர்வசாதாரணமாக கையில் பிடிச்சிட்டு இருக்காரு, உடஞ்சி போச்சுன்னு சொல்லி, ஏதோ உடஞ்சி போச்சு, ஏதோ ஒரு சும்மா ஒரு சின்ன பசங்களெல்லாம் அதை வேலை பண்ணுவாங்கன்னு சொல்லி அதுதான் இங்கே சொல்லியிருக்கு. ஹீஸ் பாஸ்ட் டைம்ஸ் வேர் சோ வண்டர்ஃபுல் லைக் அ பேபி எலிஃபெண்ட், ஒரு குட்டி யானை மாதிரி, ஒரு குட்டி யானையை கரும்பு பொடி பிடிச்சி பட்டக்குன்னு உடைக்குமே அந்த மாதிரி இந்த சிவதனுசை உடைச்சிட்டாரு. இதுதான் ராம பராக்கிரமம்னு சொன்னது விஸ்வாமித்ரன். உனக்கு தெரியாது இவர் என்ன பண்ணலாம்னு சொல்லி, 12 வயசு பையனு நினைக்காத, சிவதனுசே உடைச்சிட்டு நிற்கிறாரு. சாரி எக்ஸ்கியூஸ் மீ, உடஞ்சி போச்சு. நான் ஹேண்டில் பண்ணும்போது இவ்வளவு யாரை பார்த்துட்டு இருக்காங்கன்னா, ஒவ்வொரு ராஜாவும் பெரிய ராஜா நான் அந்த வீரியன் சூரியன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் வந்து அதை வந்து அசக்க முடியல. இவர் வந்து சர்வசாதாரணமாக அதை எடுத்து உடைச்சிட்டாரு, உடைச்சி எக்ஸ்கியூஸ் மீ சிவதனுசே உடைச்சிட்டாரு. உடனே மகாராஜா ஜனக மகாராஜுக்கு வந்து ரொம்ப பெரிய சந்தோஷம். சீதாவை கூட்டிகிட்டு வந்துடுறாரு. சீதா அங்கே வந்து வரைச்சிக்கிட்டு அப்பா அங்கேருந்து பார்த்துட்டு இருக்கா சீதா எல்லாத்தையுமே, நடக்கிற காரியங்கள் எல்லாமே பார்த்து, இவர் தான் என்னுடைய கணவன், நான் வந்து மேலே ஜன்னல்லேருந்து பார்த்தவர், அதே மாதிரி நடக்கிறதுன்னு சொல்லி சீதாவுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமும் மட்டும் கிடையாது, ரொம்ப பெரிய ஒரு இமோஷனை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் மாலை எடுத்துகிட்டு வரா சீதா ராமச்சந்திர பகவானுக்கு கொடுக்கறது. ராமச்சந்திரன் வந்து எல்லாம் ரொம்ப ஒபீடியண்ட்டு, என்ன நடக்கிறது சீதா வராளேன்னு சொல்லி ரியாக்ஷன் ஒன்றும் பண்ணலை, என்ன பண்ணணும்னு தெரியாமல் குனிஞ்சு மாலையை தலையில் எடுத்துக்கல, அப்படியே நின்றுடுறாரு, அப்படியே நிற்கிறாரு. குரு சொன்னாதானே பண்ணோம், விஸ்வாமித்ர சொன்னாதான் பண்ணா, பிரம்மச்சாரி நான் வந்து குருக்கு கீழே இருக்கேன்னு சொல்லி. ஆனால் இங்கே வேற ஏதோ நிகழ்ச்சி நடக்கிறது, அது வந்து ஜனக மகாராஜ் பிளான் பண்ணி ரொம்ப பெரிய இது நடக்கிறது. அங்கே வந்து அவர் எடுத்துகிட்டு வரும்போது லக்ஷ்மணனுக்கு தெரிஞ்சு இதுதான் நடக்க போகிறது, இவர் என்ன வந்து ஒன்று ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறான்னு சொல்லி
லக்ஷ்மணனவே ராமருடைய காலை தொடுறாரு. ரொம்ப பெரிய பராக்கிரமம் பண்ணிட்டேனேன்னு சொல்லி அப்புறம் ராமர் வந்து குனிகிறாரு கீழே. குனிஞ்சு லக்ஷ்மணனை வந்து ஆலிங்கனம் பண்ணும்போது உடனே சீதா வந்து போட்டுட்டா மாலையை. சீதா வந்து அப்போ தான் மாலையை போடுறா. ஏன்னா ரொம்ப ஹைட்டு ரொம்ப ஜாஸ்தி. ராமரெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக தான் இருந்தார் சின்ன குழந்தையாக இருக்கும்போது. குனியில் அவர் மாலை எப்படி போடுறதுன்னு சொல்லி பயந்து நிற்கிறா. லக்ஷ்மணன் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்து மாலையை போட்டான். ரொம்ப பெரிய ப்ரோக்ராம் நடக்கிறது அங்கே. சீதாவோட கல்யாணம் மட்டும் கிடையாது, ஜனக மகாராஜாவுடைய பிரதர் குஷத்வஜா குஷத்வஜாவை கொண்டுடுறாரு. ஷாம்பா ஷாம்பா வந்து குஷத்வஜா ஏன் கொண்டுடுறாருன்னு சொன்னால் வேதவதி அவருடைய மகள். வேதவதி எனக்கு கல்யாணம் பண்ணோன்னு சொல்லி குஷத்வஜாவை கொண்டுடுறாரு. வேதவதி வந்து எனக்கு யாருமே லாயக்கு கிடையாது, நீங்கள் யாருமே, எனக்கு விஷ்ணு மட்டும்தான் கணவனாக வரணும்னு சொல்லி விஷ்ணுவுக்காக அவ தபஸ்யம் செய்கிறான். அந்த தபஸ்யம் செய்யும்போது ராவணன் வந்து வேதவதியை நீ எங்கூடுவா, நீ என்னுடையதுன்னு சொல்லி ராவணனுக்கு தான் ஹாபி ஆச்சே, ஏதாவது சுந்தரமான ஒரு ஸ்திரீ இருந்தால் அதை வந்து கலெக்ஷனுக்காக அவங்களுடைய இதில் வந்து கலெக்ஷன் பண்ணுறாரு. ஸ்டாம்ப் கலெக்ஷன் எல்லாம் பண்ணுற மாதிரி அவ வந்து ஸ்திரீகளை தான் கலெக்ஷன் பண்ணுவார். இவர் இந்த வேதவதியோடைய தலையை பிடிச்சி எங்கூடுவான்னு சொல்லும்போது வேதவதி வந்து அந்த தலைமுடி எடுத்து பஸ்மம் ஆயிடுறா. அவருடைய அவளுடைய அந்த யோகசக்தினால் பஸ்மம் ஆகிறதுக்கு முன்னால் உன்னுடைய ஒன்றையும் நெசிச்சு உன்னுடைய குலத்தையே நான் நெசிப்பேன்னு சொல்லி சொல்லிட்டு போகிறான். பஸ்மம் ஆயிடுறா, ரைட். அந்த குஷத்வஜா உடைய மத்த மகள், மூணு மகள், உர்மிளா, மாண்டோவி, பின்ன ஹூ இஸ் தட் ஒன் மோர் ஃபர்கெட் த சூத்தகீர்த்தி. உர்மிளா, மாண்டோவி, சூத்தகீர்த்தி. ஜனக மகாராஜ் வந்து பிளான் பண்ணிட்டாரு மற்றவங்க எல்லாருக்குமே சேர்ந்து கல்யாணம் நடக்கட்டுமே, ராமருக்கு நடக்கும்போது அவருடைய மற்ற பிரதர்ஸ்க்கும் சேர்ந்து நடக்கலாமேனு சொல்லி தசரத மகாராஜுக்கு சொல்லி இந்த மாதிரி காரியம் நடந்திருக்குன்னு சொல்லி தசரத மகாராஜ வந்து படையோட எல்லாரோடையுமே வந்து எல்லாருடைய கல்யாணமுமே நடக்கிறது. லக்ஷ்மணுக்கு உர்மிளா, ராமருக்கு சீதா, பரதனுக்கு மாண்டோவி, அப்புறம் சத்ருகனுக்கு வந்து சூத்தகீர்த்தி. இந்த மாதிரி கல்யாணம் நடக்கிறது. இந்த கல்யாணத்தை பற்றி சொல்லியிருக்கு. ஆனால் இந்த கல்யாணம் நடக்கும்போது சீதா இந்த மாதிரி பிரிஞ்சிடுவா ராமர்கிட்ட இருந்துன்னு சொல்லி பல அஸ்ட்ராலஜர்ஸ்க்கும் தெரிஞ்சாலும் அவங்கள ஒன்றும் சொல்லலை. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு லீலை நடக்கும்னு சொல்லி முழு முதல் கடவுள் பகவானுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் தான் இந்த லீலை செய்கிறாரு. லீலா இதேன புவனானி ஜெயத்தி அஜஸ்ரம். சைத்தன்ய மகாபிரபு கூட அவருடைய மனைவியை விட்டு காட்டுக்கு போயிட்டார். சம்ந்நியாசம்னு சொன்னால் சந்நியாசம் வாங்கி அதை வந்து ராமச்சந்திர பகவான் காட்டில் போய் சீதா கூட இருக்கும்போது ஒரு நாளைக்கு சீதா பார்க்குறா ராமச்சந்திர பகவான் வந்து கண்ணை மூடிட்டு ஒரு மாதிரி ஒரு பிரசன்னமாக ஒரு சிரிப்பு. இப்போ சீதா வந்து என்ன நினைவு பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது ராமச்சந்திரன் சொல்கிறாரு, ஏன்னா இது த்ரேதா யுகத்தில் நடந்த லீலை, சத்ய த்ரேத்த துவாபர கலி. நம்ம இப்போ கலியுகத்தில் இருக்கோம், இது த்ரேதா யுகத்தில் நடந்தது. த்ரேதா யுகம்னா ரொம்ப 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 லட்சக்கணக்கான வருடங்களுக்கு முன்னால். ஆனால் நம்ம ஹிஸ்டோரியன்ஸ் இருக்காங்களே, அதுவும் இந்தியன் ஹிஸ்டோரியன் சேர்ந்து, ராமச்சந்திரன் வந்து 7000 வருடங்களுக்கு முன்னால் வந்தாருன்னு சொல்லி டேட்டில் எழுதியிருக்காங்க. த்ரேதாயுகம் எங்கே, 7000 வருஷம் எங்கே, அவங்க டேட்டிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ராமரோடைய டேட்டிங் அவங்க பண்ண மாதிரி தான் எல்லாம் நடக்கும் போ, அப்படி தான் சொல்லி கொடுக்கலன்னு சொல்லி இது த்ரேதாயுகத்தில் நடந்தது. த்ரேதாயுகத்தில் வனத்தில் இருக்கும்போது சீதா கிட்ட ராமர் என்ன சொல்கிறாருன்னா, என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னால்
நான் வந்து வருங்காலத்தில் கலியுகத்தில் நான் வந்து கௌரங்கனாக நான் வருவேன். அப்போ நான் வந்து என்னுடைய மனைவியை வீட்டில் விட்டுட்டு நான் சன்னியாசம் வாங்கிட்டு போயிடுவேன். அதை பற்றி நான் நினைக்கிறேன். எப்படி அப்போ சீதா வந்து அவ்வளோ பெரிய துன்பத்தை எப்படி அனுபவிப்பா, நீ எப்படி அனுபவிப்பேன்னு சொல்லி சீதா, அதே சீதா தான் லக்ஷ்மி பிரியாவை வந்து கௌரங்க மகாபிரபுடைய மனைவியை வந்து லக்ஷ்மி பிரியாவை விட்டுட்டு போயிடுறா. லக்ஷ்மி பிரியாவுக்கு 16 வயசு, அப்போ 16 இயர் ஓல்டு. அம்மாவுக்கு 70 வயசு, சச்சி மாதாவுக்கு 70 வயசு, லக்ஷ்மி பிரியாவுக்கு 16 வயசு, சைத்தன்ய மகாபிரபுக்கு 24 வயசு. நைட்டில் போயிடுறாரு அப்படியே, அம்மாவையும் லக்ஷ்மி பிரியாவையும் விட்டுட்டு போயிட்டு சன்னியாசம் வாங்கிக்கிறாரு. இதை பற்றி நினைக்கிறாரு, த்ரேதா யுகத்தில் ராமர் இந்த மாதிரி கலியுகத்தில் நான் எப்படி வந்து பண்ணுவேனே, சந்நியாசம் நான் பண்ணுவேன்னு சொல்லி அதனால சிரிக்கிறாரு. பகவானுடைய விதவிதமான லீலைகள், இந்த லீலையில் சீதா கிட்டேருந்து பிரிஞ்சு காட்டில் வந்து பல வருஷங்கள், 1 வருஷம் ஃபுல்லாக அலைஞ்சிட்ருக்காரு. அந்த பிரிஞ்சிருக்கிற பாவம் என்னன்னு சொல்லி காலம்பரை பிரபுபாதர் சொல்கிறார் பர்போட்டில், விப்ரலம்ப பாவத்தில் சீதாவுக்கும் ராமச்சந்திரனுக்கும் ரொம்ப பெரிய அனுபவம், பிரேமத்தோடைய அனுபவம்னு சொல்லி. ஆனால் இந்த உலகத்தில் பார்க்குறவங்க எல்லாருமே பிரிஞ்சிருக்காங்க, ஒரு மனைவியும் கணவனும் சொல்லி அவங்க நினைப்பாங்கன்னு சொல்லி. பட் இந்த ரசா, பிரிஞ்சிருக்கிற ரசா, விப்ரலம்ப பாவம், சம்போக பாவம், திரும்பியும் சேர்ற அந்த பாவம், இதெல்லாம் வந்து இந்த லீலைகளில் நடக்கிறது. நம்ம வந்து அதை ரொம்ப நல்லா கேட்டுக்கலாம் நம்ம. ஸோ ராமருடைய லீலைகள் இந்த உலகத்தில் எல்லாரும் எப்போ கேட்டாலுமே அவங்க வந்து ரசித்து கேட்பாங்க, எப்போ கேட்டாலுமே அதை ரசித்து கேட்பாங்க. ராமருடைய குழந்தைங்களே லவக்குஷாவும் சேர்ந்து அவங்க தான் இந்த லீலையே சொல்கிறாங்க, திரும்பி ராமரே கேட்குறாரு. ராமர் கேட்கும்போது எல்லாருமே கேட்கும்போது ராமர் வந்து ஆசனத்திலேருந்து இறங்கி கூட்டத்தில் உட்கார்றாரு, யாருமே கண்டுக்கல, அவர் வெறும் அப்சார்ப்டாக இருக்காங்க எல்லாருமே லீலைகளை கேட்குறார். ஸோ ராமருடைய லீலை ஏன் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, இனிமையாக இருக்குன்னு சொன்னால், அதில் வந்து ஸ்வயம் பகவானே வந்து ஒரு சாதாரணமான ஒரு மனிதன், ஒரு ராஜாவாக இருந்தாலும் கூட அவருக்கு நம்ம லைஃப்பில் நடக்கிற மாதிரி உள்ள காரியங்கள் அவருக்கும் நடக்கிற மாதிரி நமக்கு. அஃப்கோர்ஸ் நம்ம லைஃப்பில் சீதா பிரிஞ்சு காட்டுக்கெல்லாம் போய் அதெல்லாம் நடக்கலை அவ்வளோவா நமக்கு, ஆனால் இந்த கலியுகத்தில் அதுக்கும் ஒர்ஸ்ட்டாக என்னெல்லாமோ நடக்கிறது. சீதா பிரிஞ்சதா, அது தர்மம், தர்மத்துடைய அந்த மாதிரி ஒரு நிலைமையில் இதை நடந்ததுன்னா ஒரு மாதிரி, அதுக்கும் மீறி சில பேருக்கு பல விதமான கஷ்டம். ஆனால் கலியுகத்தில் வந்து இதெல்லாம் அனுபவிக்கிற சக்தி கூட கிடையாது. முழு முதல் கடவுள் கிருஷ்ணர் வந்து ராமச்சந்திர பகவானாக வந்து இதை லீலையாக காமிக்கிறாரு. பாகவதத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, எதுக்காக இந்த லீலை காமிக்கிறாங்கன்னா, டு டீச் எ லெசன் டு தோஸ் பீப்புள் ஹூ ஆர் வெரி அட்டாச் டு தேர் வைஃப்ஸ். இட் இஸ் மென்ஷன்ட் இயர் இந்த மார்னிங் வி ரெட் தட் வேர்ஸ். அட்டாச்மெண்ட் இருக்கிறதுனால ஒரு மனிதன் என்னெல்லாம் சஃபர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி, அதுக்கு ஒரு பாடம் நமக்கு கற்றுக்கிறதுக்காக பகவான் வந்து இந்த லீலைகளெல்லாம் செய்கிறார். ஆனால் இந்த லீலையை செய்யும்போது பகவானுக்கு பலவிதமான பேர் கூட பலவிதமான உள்ள சம்பந்தம். அதுதான் கிருஷ்ணர் வந்து ரசராஜ கிருஷ்ணான்னு சொன்னால், அவர் ஒரே சமயத்தில் ஒரே ரோலில் பல பேர்கிட்ட சம்பந்தம் வச்சுக்கலாம். பகவான் ராமச்சந்திரனுடைய குஹனுக்கிட்ட ஒரு சம்பந்தம், குஹன் இஸ் ஏ ட்ரைபல் சீஃப், காட்டில் ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டியோட அவருடைய கிங், அவர் கூட இருக்கிற சம்பந்தம். ராமச்சந்திர பகவானுக்கு அவருடைய பிரஜா கூட இருக்கிற சம்பந்தம், அதே மாதிரி ஹனுமான் கூட இருக்கிற சம்பந்தம். ஹனுமான் எப்படி அந்த ராமச்சந்திர பகவானுக்காக சேவிக்கிறாரு, என்னெல்லாம் சேவை செய்கிறாருன்னு சொல்லி, பக்தர்கள் சேவிக்கிறது,
அப்புறம் பகவான் வந்து அவங்க கூட அந்த சேவையை ரசிக்கிறது, அந்த சம்பந்தத்தை ரசிக்கிறது. ஒரு அணில் ஒரு சின்ன சேவை செய்ததுன்னு சொல்லி பகவான் ராமச்சந்திரர் வந்து அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாரு, ரொம்ப டீப்பாக அப்ரிஷியேட் பண்ணுறாரு, ரொம்ப ஃபீலிங்கோட, ரொம்ப ஃபீலிங்கோட அந்த அணிலுடைய சேவையை அப்ரிஷியேட் பண்ணுறாரு. அதனால் அந்த வானர்களுக்கெல்லாம் அவங்கெல்லாம் விதவிதமான பலவிதமான சேவை செய்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ராமருடைய அட்டென்ஷன் எனக்கு கிடைக்குமான்னு சொல்லி சேவை செய்யலை, ராமருக்காக என்னுடைய லைஃபே கொடுக்குறாரு. பல அந்த வானரர்களில் பாப்புலேஷனில் நிறைய பேர் இந்த இந்த போரில் இந்த யுத்தத்தில் வந்து எல்லாருமே அப்படியே போயிடுறாங்க, செத்தே போயிடுறாங்க. ராமருக்காக ராமருடைய நாமம் சொல்லி சொல்லி அவங்க வந்து அவங்க லைஃபே சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க. அதனால் ராமருக்கு வந்து அதுக்கப்புறம் கிருஷ்ணலீலையில் கூட இந்த வானர்கள் செய்த இந்த பிரமாதமான சேவைக்காக விருந்தாவனத்தில் அவர் லீலை செய்யும்போது அந்த குரங்குகளெல்லாம் திரும்பி எங்கூட சேர்ந்துப்பீங்கன்னு சொல்லி அந்த குரங்குகள்லாம் கையால் வெண்ணெய் ஊட்டுறாரு. வெண்ணெயை திருடுறது எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து இவங்களுக்கு தான் கொடுப்பாரு. ஏன்னா இவங்க வந்து ராமர் லீலையில் இவ்வளோ பெரிய சேவை செய்தாங்க எனக்குன்னு சொல்லி ஃபஸ்ட்டு அந்த செட்டிப்பானையை எடுத்தால் குரங்குகள் தான் வருவாங்க ஃபஸ்ட்டு, அவங்களுக்கு எல்லாருக்குமே ஊட்டி கொடுத்து அதுக்கப்புறம்தான் கிருஷ்ணரே சாப்பிடுவார். அந்த தாமோதர லீலாவில் ஃபஸ்ட்டு வந்து குரங்குகளுக்கெல்லாம் கொடுத்து நிம்மதியாக ஒரு இடத்துல உட்காந்து குரங்குடைய டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தான் அப்புறம் தான் சாப்பிடுவாரு. அதே மாதிரி குரங்குகள் வந்து திரும்பியும் பிரிட்ஜு கட்டுறாங்க. விருந்தாவன் லீலையில் ராதாராணியும் கோபிகளும் நின்று கிருஷ்ணரும் கோபர்களும் நிற்கும்போது எங்களுக்கு வந்து இந்த பெரிய லேக்கை தாண்டி அந்த பக்கம் போகணும், நீ தான் ராமராஜமே பிள்ளை திரேதா யுகத்தில் ஏனோ பிரிட்ஜெல்லாம் கட்டியிருக்கியாமே, உனக்கு அந்த டெக்னிக்கு உனக்கு அந்த இன்ஜினியரிங் கெப்பாசிட்டிலாம் இருக்காம நீ ராமராஜமே ஆக்சுவலாக நீ பிரிட்ஜு கட்டியிருக்கீங்கன்னா எனக்கு உங்கள் வழி பண்ணி கொடுன்னு சொல்லி ராதாராணி கேட்குறா கிருஷ்ணர்கிட்ட. பண்ணி கொடுத்துட்றேனா அப்படிங்கும்போது குரங்குகள்லாம் தான் வராங்க. அந்த எல்லா குரங்குகளும் வந்து திரும்பியும் பிரிட்ஜை கட்டுறாங்க. அந்த இடம் பூவும் இருக்கு, திரும்பியும் கல்லுகள் எல்லாம் போட்ட பிரிட்ஜை கட்டி அந்த கோபிகளும் ராதாராணியும் வந்து பரவாயில்லையே ஒரு சமயம் நீ தான் அந்த ராமராய் ஆயிருக்கலாம்னு சொல்லி இன்னும் அப்ரூவல் கொடுக்கல, அந்த பக்கம் போய் பிரிட்ஜு சரியா இல்லை நீயும் அந்த ராமராய் இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. பிரிட்ஜு அவ்வளோ நல்லா இல்லை ராமர் பண்ண பிரிட்ஜு மாதிரி அப்படின்னு சொல்லி இது பண்ணி சொல்கிறாங்க. இதே ராமர் லீலா வந்து விருந்தாவனத்தில் நடக்கிறது வேறு ரசத்தில். அது என்ன மாதிரி ரசம்னு சொன்னால் ராஜாராணியும் கோபிகளும் வந்து சேர்ந்து ராமருக்கு அந்த கிரெடிட் கொடுக்கல, அந்த கிருஷ்ணருக்கு அந்த கிரெடிட் கொடுக்கல, நீ தான் ராமர்னு சொல்லி. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் நீ தான் கிருஷ்ணர் அவ்வளோதான் தெரியும், நீ கடவுள்னு கூட எங்களுக்கு தெரியாது, அது கவலையே படலை. நாங்கள் ஆயிருக்கலாம், நீங்கள் கடவுளும் ஆயிருக்கலாம், ஆனால் நீங்கள் வந்து என்னுடைய கிருஷ்ணர் அது மட்டும்தான் எனக்கு தெரியும். இந்த மாதிரி கிருஷ்ணருடைய பக்தர்கள் விருந்தாவனத்துடைய அந்த பாவத்தில் இதே ராமர் லீலையே வேறு மாதிரி பார்ப்பாங்க, ரசிக்க பாவத்தோட. பாகவதத்தில் அதுதான், ராமச்சந்திர பகவான் அதை அனுபவிக்கிறாரு. சீதராணி கூட ஹனுமானு கூட வானரர்கள் கூட பல விதமான பக்தர்கள் கூட அந்த ரசத்தை அனுபவிக்கிறாரு. சோ ரசோ வை சஹ ரசம் ஹி ஏவாயம் லப்த்வானந்த பவதி. பகவானுடைய லீலைகள் எல்லாமே கதை மாதிரி மட்டும் கேட்காம அந்த கதைக்குள்ள நமக்கு என்ன படிக்கலாம், அதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அதில். அது இல்லை, பகவான் வந்து எதுக்காக இந்த லீலைகள் செய்யறனா நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக, ஆக்கர்ஷணம் செய்யறதுக்காக. அதனால அவருடைய பேர் கிருஷ்ணன். ஸோ ராமச்சந்திரருடைய லீலை வந்து ரொம்ப ஸ்பெஷல். ராமாயணம் மகாபாரதம் எல்லாம் வியாசதேவ் வந்து இதுக்காக தான் எழுதினார். ஏன்னா ஜனங்களுக்கு ரொம்ப ஈஸியாக பகவான் கூட ரிலேஷன் ஆரம்பிக்கும். ராமச்சந்திர பகவானுடைய கதையை கேட்டால் உடனே வந்து அவங்களுக்கு இவர் தான் என்னுடைய கடவுள்னு சொல்லி சேவை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோ அட்ராக்டிவான லீலைகள். ஏன் அட்ராக்டிவான லீலைகள்னா அப்ரோச் பண்ணுற மாதிரி ஆக்சசிபிள் ஆகிடுறாரு கடவுள். எனக்கும் நடக்கிற காரியங்கள்லாம் அவருக்கு நடக்கிறது, ஆனால் அதை அவர் எப்படி மேனேஜ் பண்ணுறாரு, பக்தியோட
பக்தர்கள் கூட அந்த பக்தி பாவத்தோட, அதனாலதான் அதுதான் அது உத்தமமா நம்ம தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ இன்னைக்கு ராமச்சந்திர பகவான் கிட்ட நம்மளும் இதை பிரார்த்தனை செய்துக்கலாம். ராமச்சந்திர பகவான் கிட்ட பல பேர் பல விதமான பிரார்த்தனை செய்துப்பாங்க. என்னுடைய மனைவி என்னை விட்டு பிரியவே கூடாது, அந்த மாதிரி பிரார்த்தனை செய்துப்பாங்க. சில பேர் வந்து எனக்கு ராவணனை மாதிரியும் மற்ற சத்ருகளெல்லாம் எனக்கு இருக்காங்களே, அவங்களெல்லாம் நீங்கள் ராவணனை கொன்ன மாதிரி வதிச்ச மாதிரி எனக்கும் அவங்களெல்லாம் துவம்சம் பண்ணிடணும், அந்த சக்தி எனக்கு கூடன்னு சொல்லி பல பேர் பல விதமான உள்ள வரங்களும் கேட்டுப்பாங்க. என்னுடைய பிஸ்னஸ் நல்லா ஓடணும், என்னுடைய வீட்டில் நல்லா இதாக இருக்கணும், எனக்கு வந்து புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணி தசரத மகாராஜுக்கு நீ புத்திரனாக வந்த மாதிரி எனக்கு புத்திரனே கிடையாது, நீயும் என்னுடைய புத்திரனாக வந்துடுன்னு சொல்லி சில பேர் வேண்டிப்பாங்க. இதெல்லாம் மெட்டீரியலிஸ்டிக்கான ஒரு வேண்டுகோள். ஆனால் பக்தர்கள் வந்து எனக்கு தூய பக்தி, ஹனுமானுக்கு இருக்கிற மாதிரி தூய பக்தி, அந்த தாசிய பாவத்தில் எனக்கு வந்து சேவை செய்யணும்னு சொல்லி பக்தர்கள் கேட்டுப்பாங்க. லக்ஷ்மணன் எப்படி சேவை செய்கிறாரோ அந்த மாதிரி சேவை எனக்கு செய்யணும். லக்ஷ்மணனுடைய சேவை ரொம்ப கடினமான சேவை, அதனால தான் அவர் அடுத்த அவதாரத்தில் நான் உன்னுடைய தம்பியாக வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை வரும்போது அண்ணனாக வந்துட்டார். நீ சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ரொம்ப கஷ்டமாக இருக்க, எப்படி சொன்னால் அந்த தங்கமான மான் வந்த உடனே சீதா வந்து ஐயோ என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி அதை அப்ரிஷியேட் பண்ணி எனக்கு அந்த மான் வேணும்னு சொல்லி கேட்கும்போது ராமர் வந்து சீதா என்ன கேட்டாலுமே நான் கொடுக்கணும்னு சொல்லி ராமர் வந்து லக்ஷ்மணங்கிட்ட கட்டளை கொடுத்துட்டு போகிறாரு, சீதாவை நீ பார்த்துக்கோ கேர்ஃபுல்லாக இரு நான் இப்போ வந்துடுறேன்னு சொல்லி. அது வந்து மான் கிடையாது, அது வந்து மாரீச்சி. மாரீச்சிக்கிட்ட வந்து ராவணன் வந்து பேசி இதுதான் என்னுடைய பிளான் சொல்லும்போது மாரீச்சி வந்து ஃபஸ்ட்டு டைம் சொல்கிறாரு. ஃபஸ்ட் டைம் வந்தோடனே ராவணன்கிட்ட சொல்கிறார், எந்த முட்டால் வந்து இந்த பிளானை உங்கள்கிட்ட சொன்னார் சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு எந்த முட்டால் வந்து உங்களுக்கு இந்த பிளானை சொல்லி கொடுத்தாரு, உங்களை வந்து உங்களுடைய நாசனம் ஆகிறதுக்காகவே சொல்லி கொடுத்துருக்காரு, இந்த நம்மளுடைய லங்கையே வந்து நாசம் பண்ணுறதுக்காக இந்த பிளானை சொல்லி கொடுத்துருக்காங்க. யார் சொல்லி கொடுத்துருக்கான்னு கேட்டோன்னே அவர் சொல்லலை, ஏன்னா அவருடைய பிளான் இது, ராவணனுடைய பிளான், இந்த அசுரனுடைய பிளான். ஏன்னு சொல்கிறாருன்னா சீதாவை வந்து நீ கூட்டிகிட்டு வந்தால் லங்கையே வந்து எரிஞ்சு போயிடும், உனக்கு தெரியாது அந்த சீதா யார் அந்த ராமர் யாருன்னு சொல்லி. யாரோ உனக்கு வந்து ஃபுல்லாக நியூஸே கொடுக்கல, மரீச்சி வந்து சொல்கிறாரு உன் மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நான் சொல்லி கொடுக்குறேன், வாஸ்தவம் என்னன்னா இது, அந்த தூஷணும் கராவும் வந்து இவர் ஒத்தர் மட்டுமே நின்று அவரோட அம்பும் வில்லும் வச்சு ஆயிரக்கணக்கான சேனைகளை நெசிச்சார். அப்படியே நான் கண்ணால் பார்த்தேன் அதை. சுபாகு எல்லாம் வந்து ஒரே ஒரு அம்பு வில்லு வச்சு அவர் வந்து கடலில் தூக்கி போட்டார், 800 ஜோஜனாஸ் தூரம். இவர் வந்து சின்ன பையன் நினைக்காதீங்க, நீங்கள் இவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்காதீங்க, இவரை மீறி நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. யார் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, டெஃபினட்டாக நீங்கள் சாகணும்னு சொல்லி தான் நினச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ராவணன் வந்து கேட்க முடியல, விநாசகாலே விபரீத புத்தின்னு சொல்லுவாங்களே, அவர் வந்து ரொம்ப ஸ்டபர்னா, நான் சொல்கிறத நீ கேட்கலன்னா ஒன்றுலே நீங்கள் என் கையில் சாவ, இல்லைன்னா நீங்கள் வந்து எனக்கு இந்த சர்வீஸை செய்து சாவ. ரெண்டாவது தடவை வந்து கேட்குறாரு. அப்போது மரீச்சி வந்து குக்கா டிசைட் பண்ணுறாளாம் மனசில், இவன் கையில் சாகிறதோட நான் மானாக வந்து ராமச்சந்திர பகவானுடைய விழியில் சாகிறது பெட்டர் சொல்லி மனசில் தீர்மானம் பண்ணுறாரு. எப்படியாவது சாவு டெஃபினட்டு நமக்கு வந்து ராமச்சந்திர பகவானுடைய கையில் சாவுனா பெட்டர் சொல்லி தீர்மானம் பண்ணி அக்ரி பண்ணிக்கிறாரு. அக்ரி பண்ணிக்கிட்டு தான் அங்கே வந்து மானாக வந்து ராமச்சந்திர பகவான் அவருக்கு பின்னால் போய் ஃபைனலாக அவர் சாகிறதுக்கு முன்னால் அந்த வில்லு அவர் இது மேலே நெஞ்சு மேலே இடிஞ்சு சாகிறதுக்கு முன்னால் கடைசியான சர்வீஸ் ராவணனுக்கு பண்ணி கொடுக்குறாரு. ராமருடைய துவனி, ராமருடைய அந்த சப்தத்தில்
ஓ சீதா லக்ஷ்மணா என்னை காப்பாத்துன்னு சொல்லி சத்தம் போட்டு விழுந்துடுறாரு கீழே. ராமருடைய அம்பும் கடிச்சிது, நான் ராவனுக்கு தேவைப்பட்ட மாதிரியும் சர்வீஸும் பண்ணிட்டேன், சாகும்போது ராமா சீதான்னு மாதிரி அவனுக்கு வாய்ஸ்லேயும் சொல்லிட்டேன், லக்ஷ்மணா சீதான்னு சொல்லிட்டேன், எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டாரு. அவர் போயிட்டாரு. லக்ஷ்மணன் வந்து ரொம்ப கடினமான சேவைன்னு சொன்னேன். லக்ஷ்மணனுக்கு வந்து பல விதமான சேவை, இந்த ஒரு சேவையிலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்ன கடினமான சேவைன்னு சொல்லி. இந்த சப்தமை கேட்ட உடனே சீதா வந்து லக்ஷ்மணன்கிட்ட, போ சீக்கிரம் போ, ராமர் தான் கூப்பிடுறாரு, ஏதோ நடந்திருக்கு, ஏதோ ரொம்ப போ நீ சொல்லும்போது நான் எங்கேயும் போக தேவையில்லை. ஒரு தடவை சொல்கிறா, ரெண்டு தடவை சொல்கிறா, லக்ஷ்மணன் வந்து கேட்காம சும்மா இருப்பார். லக்ஷ்மணன் வந்து பேசவே மாட்டார் சீதாராணிக்கிட்ட. சீதா வந்து காலுக்கு மேலே பார்த்ததே கிடையாது, சீதாவை காலுக்கு மேலே பார்த்ததே கிடையாது, காலில் இருக்கிற அந்த கொலுசு மட்டும்தான் தெரியும், அதனால தான் ரெக்கக்னைஸ் பண்ணுறாரு, மேலே பார்க்குறதே கிடையாது, ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக. அது இல்லாமல் 14 வருடங்கள் தூங்கவே இல்லை, தூங்கவே இல்லை. காட்டுக்கு வர்றதுக்கு முன்னால் நித்ர தேவிகிட்ட ஸ்பெஷலாக சங்கல்பம் கேட்டுக்கிறாரு லக்ஷ்மணன், இந்த மாதிரி எனக்கு காவல் பார்க்கணும், சீதாவும் ராமனும் நைட்டில் காவல் பார்க்கறதுக்கு தூங்க முடியாது என்னால், எனக்கு தூங்காமல் இருக்கணும்னு சொல்லி அந்த வரம் கேட்டுக்கிறாரு. நித்ர தேவி வந்து, யாரா ஒருத்தர் தூங்கவே முடியும், நீங்கள் தூங்கலைன்னா வேற யாராவது தூங்கணும்னு சொல்லி, என்னுடைய வைஃப் உரிமையில் அங்கே தான் இருக்கா மாளிகையில், நான் கூட்டிகிட்டு வரல, அவள் தூங்கிக்கிட்டோம்னு சொல்லி லக்ஷ்மணனுடைய தூக்கமெல்லாம் உரிமையில தான் தூங்கினான் அந்த கோட்டா ஃபுல்லா. ஐயோ நான் உரிமையிலாவா இருந்தா நல்லா தூங்கியிருக்கலாமேன்னு நினைப்பீங்க உடனே, 24 மணி நேரமும் தூங்கலாமே, நைட்டில் கோட்டா காலம்பரை வந்து லக்ஷ்மணனுடைய கோட்டா நைட்டில் என்னுடைய கோட்டான்னு சொல்லி 24 ஹவர் சாப்பிட்டு தூங்கினா போருமே அப்படின்னு நினைக்காதீங்க, அந்த மாதிரி தூக்கம் கிடையாது. உரிமையில வந்து இந்த தூக்கமாக தூங்கிட்டா. ஸோ லக்ஷ்மணன் வந்து 14 வருடங்கள் 24 ஹவர்ஸ் விஜிலண்ட், செக்யூரிட்டினா இப்படி தான் இருக்கணும், நம்ம செக்யூரிட்டி இங்கே வந்த உடனே தூங்குவார் நைட்டில், எல்லாம் பெட்டிங் எல்லாம் நீட்டாக பண்ணி, சேரெல்லாம் கரெக்டாக பண்ணி, மேலே குஷன்லாம் வச்சு, அதை கொஞ்சம் ரிக்ளினேஷன்லாம் கரெக்டாக பண்ணி 12 மணி வரை வெயிட் பண்ணுவாங்க, 12 மணிக்கு இங்கே தூங்கிடுவாங்க எல்லாருமே, அந்த பெல் அடித்தப்புறம் உடனே அவர் தூங்க ஆரம்பிப்பார். அப்புறம் 3 மணிக்கு உள்ள 3 மணி நேரம் கிடைக்கும் தூக்கம், இல்லைன்னா டே டைம்லையும் தூங்குறவங்க இருக்காங்க. இவர் தூங்கவே இல்லை, அந்த மாதிரி கடினமான சேவை. அதுக்கும் மேலே இங்கே வந்து சீதா சொல்கிறா, போய் பாரு, போய் சீக்கிரம் போன்னு சொல்லும்போது ஒன்றுமே சொல்லலை. 1 தடவை 2 தடவை 3 தடவை 4வது தடவை சொல்கிறாரு, ராமருக்கு நான் தேவையே இல்லையே, அவருக்கு தெரியாத ஆயுதங்களா, அவருக்கு தெரியாத இதா, அவருக்கு ஒரு ஆபத்தும் கிடையாது, டோன்ட் வரி சொல்லும்போது சீதாவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல், இப்போதான் உன்னுடைய ரியல் குணம் என்னன்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சது, 13 வருடங்கள் முடிஞ்சிருச்சுங்க காட்டில், இப்போ லாஸ்ட் இயர், அப்போ தான் வந்து சீதாவை வந்து ராவணன் தூக்கிட்டு போகிறான், 1 வருஷம், 13 வருஷங்கள் காட்டில் இருந்தப்புறம் சீதா பேசுகிறான், இப்போ தான் எனக்கு தெரிஞ்சது உன்னுடைய பிளான் என்னன்னு சொல்லி, என்னை அனுபவிக்கிறதுக்காக நீ காத்துக்கிட்டு இருக்க, இந்த டைம் தான், இந்த ஒரு டைம் தான் ராமச்சந்திரன் இல்லாமல் போயிட்டாரு நம்ம கூட, இந்த டைம் உபயோகப்படுத்தி நீ வந்து என்னை அனுபவிக்கிறதுக்காக நீ வந்து இந்த மாதிரி பிளான் போட்டிருக்கேன்னு இப்போ தான் எனக்கு தெரியுதுன்னு சொல்லி ரொம்ப கடினமான வார்த்தைகள் பேசுகிறான். லக்ஷ்மணன் வந்து ஒன்றும் சொல்லாமல் அதை தாங்கிக்கிறாரு. ஏன்னா சில பேர் கோபத்துலேயும் சில பேர் கொஞ்சம் கஷ்டமான நிலைமையில் பலதும் பேசுவாங்க. சீதா என்னுடைய மாதா, ஏதோ கஷ்டத்தில் பேசுகிறான்னு சொல்லி சும்மா இருந்துட்டார். திரும்பியும் சீதா சொல்கிறான், இதுக்கும் மேலே என்னெல்லாமோ சொல்ல ஆரம்பிக்கிறான். இப்போ அவர் தீர்மானம் பண்ணுறாரு, இது போய் நம்ம போயிட்டு தீரணும், இது வந்து பகவானுடைய லீல வேறு மாதிரி ஆரம்பிக்க போகிறதுன்னு சொல்லி அந்த லக்ஷ்மண ரேகா ஏதோ சொல்கிறாங்க, ஆனால் வால்மீகி ராமாயணத்தில் அது கிடையாது, அதையோ இந்த மாதிரி இது வழியில் போகாதேன்னு சொல்லி போகிறாரு. அந்த கடினமான வார்த்தைகள் வந்து சகிக்க முடியாமல் சீதா சொன்னதை கேட்குறாரு. ஆனால் அவருக்கு வந்து விருப்பம் என்னென்னா, ராமர் சொன்னதை தான் நான் கேட்கணும், சீதாவுக்கு தெரியாதுன்னு சொல்லி, இதே மாதிரி ராமரை பார்க்க போகும்போது ராமர் வந்து ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் நீ,
நான் தான் உங்ககிட்ட ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக சொன்னேனே, தைரியமாக நீ பார்த்துப்பேன்னு சொல்லி சொன்னேனே, நீ அங்கேருந்து விட்டுட்டு வந்திருக்கிய, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி இந்த மாதிரி அதை சகிச்சுக்கிறாரு. ஆனால் லக்ஷ்மணனுடைய இன்டென்ஷன் வந்து ரொம்ப நல்ல இன்டென்ஷன். இந்த மாதிரி அதனால ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமையில இந்த லீலையில் லக்ஷ்மணன், அதான் கிருஷ்ணருடைய லீலையில் தம்பிய வரமாட்டேனா, அனுஜ், ராம அனுஜ் வந்து லக்ஷ்மணன் வரமாட்டேன்னு சொல்லி அண்ணனா வந்துட்டாரு. அந்த இடத்துல வேற மாதிரி லீலைகள். எப்போதுமே கிருஷ்ணர் வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பலராமன்கிட்ட கேட்பார். சம்டைம் அவரும் அவருடைய வேலை என்ன பண்ணுமோ பண்ணிட்டு பலராமன்கிட்ட எப்படி அதை வந்து நடந்துக்கணுமோ நடந்து அதெல்லாம் சரி பண்ணிட்டாரு. அதனால் பக்தர்கள், பகவானுடைய பக்தர்கள் லக்ஷ்மணன் வந்து எப்படி நடந்துக்கிட்டாரு, அவருடைய லீலைகள் என்ன, அவருடைய ஃபீலிங்ஸ் என்ன, பகவான் எப்படி அவர் கூட சேர்ந்து பலதும் செய்தார் லீலைகள்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராமாயணம் வந்து ரொம்ப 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 பெரிசான ஒரு இதிகாசம். அதில் ஒவ்வொரு நிகழ்ச்சி, ஒவ்வொரு லீலைக்குமே பல ஆச்சாரியர்கள் பலதும் கமெண்ட் செய்திருக்காங்க, கூடமான அர்த்தமங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதில் அதை சும்மா படித்து வாசித்து பகவானுடைய லீலைகளை நம்ம கேட்டாலே, ஷணமதாம் ஸ்வகதா கிருஷ்ண புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனா ஹிருதயந்தஸ்தோஹி அபத்ராணி விதுநோதி சுஹ்ருத் சதாம். பக்தர்களுக்கு வந்து இருந்து பகவானுடைய கீர்த்தனை பண்ணி லீலைகள் பண்ணி இதை கேட்டுட்டு இருந்தாலே போதும்னு இருக்கும். ஆனால் வேற கடமைகளெல்லாம் உங்களுக்கும் இருக்குது. இந்த கோவிலையும் இப்போ வந்து எனக்கு சிட்டு கொடுத்துட்டாங்க, பகவானுடைய ஆரத்தி ரெடிங் மகாராஜ், எப்போ தான் நீங்கள் ஸ்டாப் பண்ணுவீங்க லீலையன்னு சொல்லி. லீலை அவசானம், எண்டு இந்த இடத்துல. ஆனால் நீங்கள் வீட்டில் தெரிஞ்சு பாகவதத்தை வாசிக்கலாம், ராமாயணத்தை வாசிக்கலாம், நீங்கள் வந்து பகவான் ராமச்சந்திர பகவான் சொன்ன மாதிரி நீங்கள் நடந்துக்கலாம். எப்போதுமே பகவானுடைய நினைவில், பகவானுடைய உணர்வில், ஸ்ரீ ராமச்சந்திர பகவானு கி, சீதாராம் லக்ஷ்மண ஹனுமானு கி, ஸ்ரீ ராமநவமி மகோத்சவம கி, நிதாய குரு பிரேமானந்தே, ஹரே கிருஷ்ணா. ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம், சீதாராம் ஜய சீதாராம், சீதாராம் ஜய சீதாராம், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரி ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ராம ராகவ ராம ராகவ ராம ராகவ ரக்ஷமாம், ராம
கிருஷ்ணா கேசவ கிருஷ்ண கேசவ கிருஷ்ண கேசவ பாஹி மா Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna சக்ருதேவ பிரபன்னோ தவ அஸ்மிதி ச உச்சதே அபயம் சர்வ பூதேப்யோ ததாமி ஏதம் விரதம் மம. ஒரு தடவை கூட விபீஷணன் வந்து பகவான்கிட்ட சரணாகதி, ராவணனுடைய தம்பி ராமர் ரொம்ப போல்டா வந்து ராமருடைய சரணாகதி கேட்கிறாரு. பகவான் சொல்றாரு, ஒரு தடவை கூட எங்கிட்ட யாராவது தவ அஸ்மிதி ச உச்சதே, நான் உன்னுடையது பகவானே, நான் உன்னிடந்து ஒரு தடவை கூட சொன்னார்னா மனசார, அபயம் சர்வ பூதேபியோ ததாமி ஏத்தம் விரதம் மமா, நான் அவங்களை வந்து ஃபுல்லா நிரந்தரமா ரட்சிப்பேன், இது என்னுடைய விரதம். ஒரு தடவை கூட நான் வந்து பகவானே நான் உன்னுடைய சேவகன் சொல்லி மனசார கேட்டோன்னா, இன்னைக்கு அந்த நாள், அந்த ராமச்சந்திர பகவான் சொன்ன நாள், நீங்க வந்து மனசார பகவான்கிட்ட இன்னைக்கு அதை பிரார்த்தனை செய்துக்கலாம். ஸ்ரீ ராமச்சந்திர பகவானுகி.